ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பராக ஒரு மத்தி மீன் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் நல்லா வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக திருகி அடிச்சுட்டுட்டு அதை இதில் எண்ணெயில் வந்து கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்குங்க. வணக்கினதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு 4-5 பூண்டை வந்து நல்லா கீறி போட்டுக்குங்க. அப்புறம் இஞ்சி வந்து ஒரு அரை துண்டு இஞ்சியை வந்து அதையும் கீறி போட்டு 4 பச்சை மிளகாய் போட்டு நல்லா இந்த மாதிரி வணக்கிக்குங்க. தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்குங்க. இது நல்லா வந்து வணங்கி வரணும். இது நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ இதில் தேவையான அளவு நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துறேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அப்புறம் சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சாம்பார் தூள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து பெரிய ஸ்பூனுங்கிறனால ஒரு 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் சின்ன ஸ்பூன்னால் 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தி வந்து க்ளீன் பண்ணி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து சின்ன மத்தி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மசாலாவும் கம்மியாக போதும். பெரிய மத்தினா இதை விட நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துருக்கேன். அதை மட்டும் நீங்கள் அதிகம் பண்ணிங்கன்னா போதும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வணங்கணும். பச்சை வாசனையோடு செய்யக்கூடாது. அப்போ வந்து உங்களுக்கு மீன் குழம்பு டேஸ்ட் வராது. வெங்காயம், தக்காளியும் நல்லா வணங்கினா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இதில் முதல்ல நான் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்படும் போது கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். புளி வந்து எப்போவுமே மீன் குழம்புக்கு அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் அளவு சைஸை விட பெருசாக கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் வந்து தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் புளி தண்ணி மட்டும் இருக்கக்கூடாது. தண்ணி வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறேன். இப்போ குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன் ஆல்ரெடி. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு செக் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது நீங்கள் இந்த மீனை போடுங்க. ஃபஸ்ட் டைம் மீன் போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது போடணும். நம்ம வந்து கடைசியாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து புளி வந்து மீனில் நல்லா பிடிக்கட்டும். இதுவும் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். உங்களுக்கு மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட இதிலேயே வந்து நம்ம இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். தேங்காய் பால் ஊற்றினாலும் ஓகே தான், இல்லைனா வந்து நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றணுன்னா நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. கொஞ்சம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு மேலாப்பில் நல்லா கருவேப்பிலையை தூவி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.